ஸோ பேசிக்கலி இந்த ரைட் வந்து ரைடிங் டு பெட்ரோல் பங்க் அவ்வளோதான். சிக்னல் மேலே சிக்னல் ஆகுது, வண்டி வந்து ஆல்ரெடி ஹீட் ஆரம்பிச்சிருச்சு. ப்ரோ ஃபைனலாக நைட் ரைட் போனால் தான் நீங்கள் வந்து ஸ்பீடோமீட்டரே காட்டுறீங்க, இல்லைன்னா காட்ட மாட்டேங்க. எல்லாருமே அதான் கேட்குறீங்க. சிம்பிள்ப்பா. ஆக்சுவலாக வந்து எதுவும் ஆகாத வரைக்கும் நல்லா தான் போகும். ஏதோ ஆச்சுன்னா சம்பவம் நடந்ததுன்னா அதுக்கப்புறம் இருக்குது. அது உங்களுக்கு பிடிச்சதா பிடிக்கலையான்றது வெறும் ஸ்பீடோமீட்டர் டிசைட் பண்ணி பண்ணுறது வந்து எனக்கு வந்து ஒரு ஷாக்கிங்காக இருக்குது. ப்ளஸ் நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாம் சொல்கிறீங்க, ப்ரோ அவங்களாம் ஸ்பீடு காட்டுறாங்க, நீங்கள் ஏன் காட்ட மாட்டேங்கிறீங்க அது இதுன்னு. நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதான்னு தெரியல. Hi guys, welcome back to the channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? Hope everyone is doing great. Super and nice to meet you guys again. Again it's a night ride. ஸோ இன்றைக்கி சாட்டர்டே, நாளைக்கு சண்டே ரைட் போகிறதுக்கு முன்னாடி பெட்ரோல் ஃபில் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்தது. ஸோ அதனால் வெளில போகிற ஒரு பிளான் வச்சுருந்தேன். ப்ளஸ் வந்து டின்னரும் இன்றைக்கி வெளியில் தான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். கடைசியில் பார்த்தா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அதனால் சரி ஓகே, பெட்ரோல் எப்படி ஃபில் பண்ண போகிறோம், அங்கேயே போய் ஃபில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா. ஸோ பேசிக்கலி இந்த ரைடு வந்து ரைடிங் டு பெட்ரோல் பங்க் அவ்வளோதான். சரிங்களா? ஸோ பெட்ரோல் பங்க்னா நம்ம வீட்டில் இருந்து அப்படியே பக்கத்தில் இருக்கிற கிலோமீட்டர் கிடையாது, இங்கே 40 கிலோமீட்டர். சவுண்ட்ஸ் லிட்டில் ஃபன்னி அண்ட் ஸ்ட்ரேஞ்ச். மோஸ்ட்டாக வந்து இன்றைக்கி நைட் ரைட் ஆயிரும் போலக்குது, தெரியல. நம்ம வீட்டு கிட்ட இருக்கிற பெட்ரோல் பங்கில் தான் பெட்ரோல் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் ரெடி ஆகிருந்தேன். டப்புன்னு பார்த்தா வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ், மீட் பண்ணலாமா எல்லோரும் அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ். ஓகே ஃபைன் அப்படின்னு ஒரு தாட். ஸோ அதனால் ரைட் போகிறோம். இன்றைக்கி வந்து சாட்டர்டே. ஸோ சாட்டர்டே நைட் கண்டிப்பாக வந்து எல்லா இடமும் டிராஃபிக்காக இருக்கும். நம்ம எங்கே போகிறோன்னா ஆக்சுவலாக பூந்தமல்லி கிட்டே போகிறோம். நம்ம ஏரியாவிலேருந்து பூந்தமல்லி கொஞ்சம் ஓவர் தான். ஒரே விஷயம் இந்த டைமில் ரைட் பண்ண பிடிக்காதுன்னா அந்த கிளச்சை பிடிச்சி ஓட்டுறது. ஸோ ஃபுல்லி வந்து அந்த அளவுக்கு டிராஃபிக் இருக்காதுன்னு நம்புகிறேன். எங்கேயும் ரொம்ப அப்படியே ஹால்ட் ஆகாமல் தான் சரி. நம்ம பூந்தமல்லி தான் போகிறோம்னால நம்மளுக்கு ஆக்சுவலாக ரூட் ஆப்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்குது. இருங்க, இந்த பஸ்ஸை முதல்ல வந்து ஓவர்டேக் பண்ணி ஆகணும். சிட்டி டிராஃபிக்கில் வந்து யாரையுமே வந்து குறை சொல்ல முடியாது, அவங்க ஒரு பேஸில் போவாங்க. வந்து நின்ட்டோமா சிக்னலில்? ஸோ போட்டாச்சுடா, போகலாம்டா. வர்றது வந்து நிறுத்தினதுக்கப்புறம் முகத்தை பார்க்குறாங்களா, அப்பாவி மாதிரி வச்சுக்கிறது. சிக்னல் மேலே சிக்னல் ஆகுது, வண்டி வந்து ஆல்ரெடி ஹீட் ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 98 டிகிரி காட்டுது டெம்பரேச்சர். காலில் வந்து அனல் அடிக்குது. இப்போ மூவிங்கில் இருக்குன்னா தெரியல, கொஞ்சம் ஸ்லோவாக போகும்போது அப்படியே அனல் வந்து கக்குது. இந்த மாதிரி டிராஃபிக்கில் ஓட்டும் போது இண்டிகேட்டர் நல்லாவே ஒர்க் ஆகும். ஆனால் அவனும் மனுஷன் மதிக்க மாட்டான். ஏதோ ஆக்டிவாக வண்டி வருது போலக்குன்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் ஒளி விடுவாங்க. பெட்ரோல் போகிறதுக்காக பிளான் பண்ணோம், அப்படியே ரைட் போகுது. என்ன பிளான் வேறு தெரியாது, பசிக்குது வேறு. ஸோ 9:05 ஆகிடுச்சு ஆல்ரெடி. கூகுள் ஆக்சுவலாக அந்த ரூட் பார்த்திங்கன்னா 3 ரூட் காட்டும். ஒரு ரூட் வந்து ஆக்சுவலாக கிண்டி வழி கத்திப்பரா வழியாக போய் அப்படியே போரூர் வழியாக போடுறது. பட் ஆனால் போரூரில் வந்து மெட்ரோ ஒர்க் போகுது, அதனால் போரூரில் போனால் லாக் ஆகிடுவோம். ரெண்டுமே சிமிலர் டைம் தான், 1 hour தான், சிமிலர் டைம் தான். பட் நம்மளுக்கு ஒரு ஆப்ஷன் இல்லை, ½ an hour போகலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். அதனால் வந்து ஓஆர்ஆர் போகிறோம். ஸோ தாம்பரத்தில் வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக எப்போவுமே நம்ம அவுட்டர் ரிங்கில் போகிற ரூட்டில் போயிட்டு அப்படியே அங்கேருந்து பூந்தமல்லி போயிட வேண்டியதான். 33 minutes காமிச்சது, ஆல்மோஸ்ட் வந்து 25 minutes வந்து கம்மியாகவே காமிச்சது. பெட்டர் அந்த ரூட்டில் போயிடலாம். போட்டான் சிக்னல் இருக்கா? 9 மணி தான், அதுக்குள்ளே எல்லாமே வந்து பிளிங்காக ஆரம்பிச்சிச்சு.
ஸோ ரைட்டில் தான் ஆக்சுவலாக மேப் படி காமிச்சது. பட் ஆனால் நம்ம ரைட்டில் போகல. இது சிட்டிக்குள்ளே போயிட்டு நம்ம போகிறதுக்குள்ளே விடிஞ்சிரும். ஸோ அதனால் ஸ்ட்ரெயிட்டாக போகலாம். அண்ட் டிஸ்பிளே வந்து ஸ்பீடோமீட்டர் தெரியும், எல்லாம் சந்தோஷப்படுவீங்க. ப்ரோ ஃபைனலாக நைட் ரைடு போனால் தான் நீங்கள் வந்து ஸ்பீடோமீட்டரே காட்டுறீங்க, இல்லைன்னா காட்ட மாட்டேங்கிறீங்கன்னு நினைப்பீங்க. ஸோ முடிச்சூர்கிட்ட வந்துடும். தாம்பரம் அப்படியே க்ராஸ் பண்ணி முடிச்சூர் அப்படியே இந்த ஸ்ட்ரெச்சில் அப்படியே போனோன்னா நம்ம ஓஆர்ஆர் போயிடலாம். ஓஆர்ஆர் போய்ட்டால் சொல்ல தேவை. ஸோ அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே ஏன் ப்ரோ ஸ்பீடோ மீட்டரை வந்து ப்ளர் பண்ணுறீங்க, ஸ்பீடோமீட்டர் ப்ளர் பண்ணுறீங்கன்னு ஆல்மோஸ்ட் எல்லாருமே அதான் கேட்குறீங்க. அதாவது புதுசாக வர சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே. சிம்பிள்ப்பா, ஆக்சுவலாக வந்து ஸ்பீடிங் இஸ் நாட் லீகல். நம்ம ஊரில் எந்த ஊர்லேயும் கிடையாது. எல்லா ஊருக்கும் ஒரு லிமிட் இருக்குது, அந்த லிமிட்டை தாண்டக்கூடாது. ஸ்பீடாக போகிற தப்பு. ரெண்டாவது விஷயம், நான் ஸ்பீடாக போகிறவங்களுக்கு என்கரேஜ் பண்ணவும் கூடாதுன்றதுக்காகவே நான் ஸ்பீடு வந்து நான் காட்டுறது கிடையாது. ப்ரோ அதுக்கு நீ ஸ்பீடே போகாமலே இருக்கலாம் ப்ரோ, நீ கேட்கலாம், கரெக்டு தான். பட்டு அது அந்தளவுக்கு நம்மளால் முடிஞ்சது என்ன கையில் கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அதை நான் கண்ட்ரோல் பண்ணுறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஸ்பீடு போய் லைக் ஸ்பீடு போகிறது ஓகே, இட்ஸ் ஃபன். பட் நம்ம எல்லாருமே ஸ்பீடோ மீட்டர் தான் பார்க்குறோம். கஷ்டப்பட்டு நம்ம வந்து ஒரு கண்டென்ட் மேக் பண்ணுறோம். அது உங்களுக்கு பிடிச்சதா பிடிக்கலையான்றது வெறும் ஸ்பீடோ மீட்டர் டிசைட் பண்ணி பண்ணுறது வந்து எனக்கு வந்து ஒரு ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ பேசிக்காக நீங்கள் சூப்பர் பைக்னால நீங்கள் அதை எதிர்பார்க்குறீங்க, நல்லா தெரியுது. பட் உண்மையிலே வந்து நம்மளே வாலண்டியராக போய் வந்து அப்படியே விட்னஸ் இது கொடுத்துடக்கூடாது, போய் கொடுத்துடக்கூடாது. எதுவும் ஆகாத வரைக்கும் நல்லா தான் போகும். எதாவது ஆச்சுன்னா சம்பவம் நடந்ததுன்னா அதுக்கப்புறம் இருக்குது. ப்ளஸ் நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாம் சொல்கிறீங்க ப்ரோ அவங்களாம் ஸ்பீடு காட்டுறாங்க, நீங்கள் ஏன் காட்ட மாட்டேங்கிறீங்க, அது இதுன்னு. ஸோ இட்ஸ் ஆல் பர்சனல் சாய்ஸ். ஒன்று. ரெண்டாவது வந்து நீங்கள் சொல்கிற ஸோ கால்டு எல்லா பெரிய சூப்பர் பைக்கர்ஸ் அவ்வளோ யூடியூப்பில் ஆல்ரெடி இருக்கிறவங்க சொல்கிறேன், நீங்கள் நேம் இட். ஸோ அவங்க எல்லாருமே இப்போ ஆல்ரெடி வந்து எதர் ஸ்பீட் ப்ளர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை பிகாஸ் ஒரு இஷ்யூ நடந்தால் தான் வந்து அது ஹைலைட் ஆகும். அந்த இஷ்யூ நடக்கிறதுக்கு நம்ம காரணமாகவும் இருக்கக்கூடாது, ரெண்டாவது நம்மளும் அதில் இருக்கக்கூடாது. அதனால தான் நான் ஸ்பீடு காட்டுறது கிடையாது. ஹோப் யூ கைஸ் லைக் இட். முதல்ல வந்து ஃபுல் ஸ்க்ரீனும் வந்து மறைஞ்சிருந்தது. இப்போ வந்து உங்களுக்கு வந்து வெறும் ஸ்பீடோ மீட்டர் மட்டும் தான் மறையும். ஐ திங்க் அது வந்து உங்களுக்கு ஸ்பீடோ மீட்டர் இந்த ஆர்பிஎம் மீட்டர்லாம் வந்து ப்ராப்ளி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக ஆக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கேன். பார்ப்போம். ஓகே ஓகே ஸ்டிக்கர் ஒட்டியாச்சு. சொல்லும் போது எனக்கு சிரிப்பாக தான் வருது, நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னு. பட் இட்ஸ் ஓகே, ஃபைன், பார்ட் ஆஃப் லைஃப். நம்ம தான் நம்மளை பார்த்துக்க முடியும். போலாமா? லாஸ்ட் எம்டி கையில் நிறைய பேர் ஃபீட்பேக் கொடுத்துருந்தீங்க, ப்ரோ சுத்தமாக தெரிய மாட்டேங்குது ப்ரோ அப்படின்னீங்க ஸ்பீடு. ஸோ இந்த தடவை நான் புதுசாக ட்ரை பண்ணியிருக்கேன். லாஸ்ட் டிஜிட் மட்டும் உங்களுக்கு தெரியும். போகலாங்களா? ஓஆர்ஆர் வாங்க. ஆல்மோஸ்ட் ஓஆருக்கு வந்து 2 months அப்புறம் வரேன். ஓஆர் என்ட்ரானே ஒரு சந்தோஷம் தான். இந்த செட்டப் நல்லா இருக்கா சொல்லுங்க. ப்ராப்ளி இது கூட நான் வச்சிருக்கேன் நான் பெர்மனண்டா. பிகாஸ் நான் ஸ்பீடோ மீட்டர் பார்த்து ஓட்ட மாட்டேன். நம்மளுக்கு வந்து கியர் ஷிஃப்ட் இண்டிகேட்டர் தெரிஞ்சால் போதும், தெரியலன்னு பிரச்சனை கிடையாது.
ஓவராலாக ரொம்ப பார்த்து ஓட்டணும். முக்கியமாக மாடு நிறைய வரும். நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதான்னு தெரியல, பட் அதான் ஃபேக்சுவல். பட் நம்மளுக்கு வந்து இந்த ரூட் நல்லா தெரியும், நம்ம எங்கெங்கே பார்க்குறோம் நமக்கு நல்லா தெரியும். ஸ்ட்ரெச்சை பார்க்கறதே நல்லா இருக்கு. வாட் ஸ்ட்ரெச். பூந்தமல்லி வந்தாச்சு. ஓ சூப்பர்ப்பா. இந்த ரைடு முடிச்சுட்டு இப்போ வீட்டுக்கு போகும்போதே எனக்கு வந்து இன்னும் நாளைக்கு காலை ரைடு போகணுமா அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் மாறுதுன்னு நினைக்கிறேன். ஹோப்ஃபுல்லி நம்ம ஆளுங்க வந்து ப்ரோ வாங்க ரைடு போகலான்னு சொல்லாமல் இருந்தால் சரி. நைட்டு இப்போ இதுவே நம்ம சிட்டிக்குள்ளே வந்திருந்தோம்னா இன்னும் நம்ம கத்திப்பராவே தாண்டி இருக்க மாட்டோம். இஃப் ஐம் நாட் ராங், கத்திப்பரா தாண்டி அந்த லெஃப்டே எடுத்து தான் மாட்டிருப்போம் ராமாபுரம் அந்த இடத்துல. போயிடலாம் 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 போயிடலாம். யூஸ்வலாக வந்து என்னோடய செட்டப்பில் பைக் டிஸ்பிளே செட்டப்பில் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்பிஎம் லிமிட்டர் வந்து உங்களுக்கு பிளிங்க் ஆகாது அன்டில் அன்லெஸ் 10,000 RPM வர வரைக்கும். நம்ம Z900 கடைசி லாஸ்ட் ரெட் லைன் வந்து பார்த்திங்கன்னா 13,000 RPMல இருக்கும். 13,500 ஆக்சுவலாக. நான் 10,000 RPMல தான் வந்து என்னோடய RPM லிமிட்டரே வந்து பிளிங்க் அடிக்கும். யூஸ்வலாக பிளிங்க் அடிக்காது. நிறைய பேர் வந்து ஃபீட்பேக் கொடுத்தீங்க, ப்ரோ டிஸ்பிளேயில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கட்டும், நம்பரையும் மறைச்சிடுறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டனால RPM ஷிஃப்ட் கியர் ஷிஃப்ட் இண்டிகேட்டர் அட்ரா பல்லுண்டா போச்சுடா. அந்த கியர் ஷிஃப்ட் இண்டிகேட்டரும் ப்ளஸ் RPM அந்த பிளிங்க் ஆகிறது எல்லாமே வந்து நான் சேஞ்ச் பண்ணி உங்களுக்காக இப்போ 5,500 RPM லிமிட்டில் வச்சுருக்கேன். நம்ம 5,500 புஷ் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து RPM அடிக்கும். இந்த பாருங்கள் அடிச்சலாம். ஸோ 5,500 RPM கிட்ட போகும்போது உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பிளிங்க் ஆரம்பிச்சிடும். வந்தாச்சு. இந்த ஷெல் பெட்ரோல் பங்க் தான் நம்ம மீட்டிங் பாயிண்ட். ஓகே, நம்ம ஆளுங்க இன்னும் யாரும் காணுமே. சரி ஒரு காஃபி குடிப்போம் அண்ட் வரத்துக்குள்ளே ஏதாவது சாப்பிட முடிஞ்சால் சாப்பிட்றலாம். வெயிட் பண்ணலாம். இங்கே தான் பெட்ரோல் போட போகிறீங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் ஷெல்லில் பெட்ரோல் போடல.